கர்த்தாவே, மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா 1 அதிகாரம் 31 இதோ, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லாருக்காகவும் தேவனுடைய திட்டம் என்பதே. லூக்கா தன்னுடைய சுவிசேஷத்தில் இயேசுவின் பிறப்பை குறித்து எழுதுவதற்கு முன்பதாக தேவ தூதன் சகரியாவினிடத்திற்கு போய், உன்னுடைய முதிர் வயதில் ஒரு குமாரன் பிறப்பான் என்ற வாக்குத்தத்த செய்தியை கொடுத்து யோவான் ஸ்நானகனின் பிறப்பை குறித்து மிகவும் தெளிவாக லூக்கா தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதியுள்ளார். பிறகு தேவ தூதனான காபிரியேல் கன்னிகையான மரியாள் இடத்திற்கு வந்து, உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமான தேவகுமாரனுக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்கிறான். பரலோக தேவனுடைய பாவிகளை மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்ற ரட்சிப்பின் திட்டத்தில் தன்னுடைய ஒரே பேரான குமாரனான இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்தார். தேவகுமாரனான இயேசுவின் ஒரே சிலுவை பலியின் இரத்தத்தினால் எல்லாருக்கும் பாவத்திலிருந்து விடுதலையையும் ரட்சிப்பையும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிலுவையில் இயேசு மரித்தார். இயேசு என்ற பெயரின் அர்த்தமே எல்லா ஜனங்களுடைய பாவத்தை நீக்கி ரட்சிக்கிறவர் என்பதுதான். பிரியமானவர்களே, இவ்வளவாய் நம்மீது கர்த்தர் வைத்திருக்கும் இரக்கம், கிருபை, அவருடைய அன்பு, இவைகளை நினைத்து நாம் நன்றி உள்ளவர்களாக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுவோமாக. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், தேவன் தம்முடைய ஒரே குமாரனை கொடுத்திருக்கிறார். அவர் மூலமாக நமக்கு ரட்சிப்பு வந்தது என்று கர்த்தரை துதிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இயேசு என்கிற நாமத்தில் எப்போதும் எல்லா இடங்களிலும் எங்களுக்கு நீர் ஜெயம் கொடுக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாட்களில் நீர் எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.